இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஜெயஸ்ரீ வந்து அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரெடியாம்மா? ஓகே, ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு ஜெயஸ்ரீக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு. ஸோ வந்து இப்போ பாப்பா வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் என்ன இருக்குது தெரியணும், பார்க்கணும்னு கேட்டுகிட்டே இருந்தா என்கிட்ட. சரி, என்ன இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. எடுத்து பார்க்கலாமா? ரெடியா? எடுக்கிறீங்களா மேடம்? ஓகே, எடுத்துட்டாங்க வெளியே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது என்னது? இது சொல்லுங்கள். இது என்னது? எனக்கு தெரியல. என்னன்னு தெரியலையா? சரி, அடுத்த பீஸ் எடுங்க. இது ஃப்ரிட்ஜ்ல போடுறது. அப்ப அது மட்டும். அப்ப இது என்னது? சூப்பரான ஒரு ட்ரீ மாடல்ல இந்த கவர் இருக்கு. பாக்கெட் சைடுல வந்து இந்த சைடு 3 பேக்கெட்ஸும் இந்த சைடு 3 பேக்கெட்ஸும் இருக்கு. இது வந்து ஃப்ரிட்ஜ் மேலே போடுற கவர் பண்ற கவர். ஆக்சுவலி ஆல்ரெடி நான் ஒரு கவர் போட்டிருக்கேன். இங்க பாருங்க, அது வந்து கிழிஞ்சிட்டே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, அதனால மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜு வந்து திரும்ப ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் டேமேஜாகவும் ஆயிருக்கு. ஸோ ஃப்ரிட்ஜை வந்து திரும்ப நம்ம வந்து மேக் ஓவர் பண்ணணும். ஸோ அதுக்காக ஆர்டர் போட்டிருந்தேன். சரி, இது எதுக்கு அப்போ? இது வந்து ஹேண்டிலுக்கு. அது ஒரு கிலோ கைப்பிடி ஃப்ரிட்ஜில் வருதுல, கைப்பிடி அதில் போடுறதுக்கு. அப்படியா? அப்ப இது எதுக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். எதுக்கு? இது எதுக்குன்னு எனக்கு தெரியும். இந்த இது இருக்குல்ல, இந்த இது மேல போட்டு இந்த துணி வந்து மேல போட்டுட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேல இத வந்து இதுக்கு மேல வச்சுட்டு இதுக்கு மேல எத்தனை ஷீட் இருக்குமா? அது என்னடா இது இத்தனை வருது? எப்படா எத்தனை இருக்கு காட்டு? பேப்பர் மாதிரி இருக்கா, இதுவா இருக்கா, ஷீட்டா இருக்கு? ஓகே ஓகே, ஒரு மாதிரி ஷீட் டைப்ல தான் இருக்கு. எப்படி இருக்குன்னு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். இது எனக்கு தெரியும். நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இது வந்து நம்ம கிச்சன்லயே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குங்களா, அங்க வச்சுக்கலாம். பிளஸ் வந்து இந்த துணி போட்டுட்டு ஃப்ரிட்ஜ் மேல இந்த துணி போட்டுட்டு மேல இது அதுக்கு வைக்கிறது இல்லை. இது ஆக்சுவலா ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து ஒயர் ரேக் இருக்கு இல்லையா, ஸ்டெப் பை ஸ்டெப் ரேக் இருக்குல்ல, அதில் வந்து இந்த ஷீட் போட்டுட்டு அது மேலே நம்ம பொருள் வச்சோன்னா எதாவது சிந்துச்சுன்னா இதில் ஈஸியாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், தொடச்சிக்கலாம். ஓகேவா? அதுக்காக இப்போதைக்கு இது மட்டும் இதில் போட்டு பார்க்கலாம். அது எதுக்குன்னா ஹேண்டிலுக்கு. நம்மளோட ஜெய்சி உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்குது. நீ இன்னைக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் ஒரே மேட்சிங்காக. மேல் பக்கம் அப்படியே அந்த பஞ்ச் பண்ணி விட்டுறணும். அதில் இருக்குல்ல ப்ரூஸ், கீழே இறக்கி விட்டு அவ்வளோதான். இது வந்து நம்ம ஹேண்டில் வந்து அழுக்காகாமல் யூஸ் பண்ணுறதுக்கு தான். ஸோ குழந்தைங்களாம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இவங்க எப்படியா இருந்தாலும் அடங்கவே மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி பசங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக கவர் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு லுக் கிடைக்கும். நான் ஃப்ரிட்ஜு தொடச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு கவர் போடும்போது இதே கவர் எடுத்துகிட்டு பார்த்தா இது ஆக்சுவலாக கவர் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆமா, கவர் தரேன். ஃப்ரிட்ஜு திறக்கு. ஸோ கவர் எடுத்துட்டு பார்த்தா இப்படி இருக்கா ஃப்ரிட்ஜு. ஸ்க்ராட்ச் இல்லை, அது அந்த கவர் நம்ம எடுக்கவே இல்லை. இதுலேருந்து இந்த கவரே எடுக்கல, அப்படியே இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த டிசைன் கவரை வந்து போட்டு இந்த மாதிரி வெல்க்ரோ வச்சுருக்காங்க, அதை லாக் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது லூஸா இருக்கு. ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கவர் வாங்கியிருக்கேன். நம்ம மேலெலாம் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு அட்டகாசமாக இருக்குது பாருங்களேன். எங்கள் வீட்டோட ஒரு ஸ்டோரேஜ் இடம் மாதிரி இது ஃப்ரிட்ஜு மேலே. ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். Okay, bye friends. Bye. Finishing solid.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிட்டு ஆல் அண்ட் ஆப்ஷன் கொடுத்தா நாங்க போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.